ஹலோ ஃப்ரெண்ட், வெல்கம் டு நியூ ஹாலண்ட் EVM. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னாக்கா எம்எஃப்பில் 5245DA எடுத்து வந்திருக்கோம். வண்டி மேனுஃபேக்சரிங் இயர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2018. வண்டி இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அருப்புக்கோட்டையில் இருக்குது. வண்டி இது வரைக்கும் மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2500 மணி நேரம் ஓடி இருக்குது. வண்டியில் டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃப்ரண்ட்டில் ஒரு 25%, பேக்கில் ஒரு 30% to 35% வரைக்கும் இருக்கும். வண்டி இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் வண்டியை கஸ்டமர் கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. வண்டிக்கு ஓனர்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரே ஓனரு. வண்டி மொத்தம் 2500 to 600 ஹவர் ஓடி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்குற ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 5,70,000 சொல்கிறாங்க. ரேட்டு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து ஆகும். நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு வண்டி தேவைப்பட்டுச்சுன்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். மேலும் விவரங்களுக்கு கஸ்டமரோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கால் பண்ணி பேசுங்க. தேங்க்ஸ் ஃபார் த வாட்சிங்.